அவள் தனிமையை தவமிருந்து வாங்கியிருப்பாள் போல. அது மட்டும்தான் அவளின் உளறல்களை செவிசாய்த்து கேட்பதனால் என்னவோ. தன்னை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் எத்துணையும் இல்லாமல் இருக்கிறாள். அவள் அணியாத அணிகலன்கள் அணியில்லா உலோகங்கள். அவள் அணிந்தாள் அணி காதணியை, அது அசைந்தாள் அற்புதங்கள். அணிவகுத்த அணிகளுக்கெல்லாம் அணிகோதை அவள். அனைவருமே அருகில் இருந்தும் தனிமையை நாடுபவள். தாயுமில்லை தந்தையுமில்லை, தனிமையில் அவள் பயணம். துரோகம் மட்டும் தூது வந்தாள், தொடரும் இவள் துயரம். போதும் இந்த வாழ்க்கை என்று புலம்பி சபிக்கின்றாள். கூகை போல இரவை கழித்து நாளை முடிக்கின்றாள். தனிமையில் இருக்கும் பொழுது இவள் தனிமைக்கு துணையாக இருக்கின்றாள். இனிமேல் இல்லை என இவள் பகலையும் இரவாய் நினைக்கின்றாள். துணை எதுவும் வேண்டாம் என்று அவள் தனிமையில் பயணம் தொடருகின்றாள்.